ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் இப்போ பார்க்கக்கூடியது என்ன துளசி. இது வந்து இருமலுக்கு ஒரு அருமருந்தும். இது ஒரு மூலிகை செடி. இது வீட்டில் எல்லார் வீட்லையும் அதிகமாக இந்த துளசி செடியும் நீங்கள் பார்க்கலாம். இந்த துளசியோட குணம் என்ன அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா, இருமல், சளி, உடலோட ஹீட்டு இது எல்லாத்தையுமே இது வந்து குறைக்கக்கூடியது. சளி உள்ளவங்க கண்டிப்பாக இதை டெய்லி நீங்கள் சாப்பிட்டு வந்தாலே போதும், அந்த சளி சுத்தமாக கிளியர் ஆகும். அதே சமயத்தில் இதை வந்து நம்ம வீட்டில் அதிகமாக வளர்க்கலாம். வீட்டில் நிறைய வகைகள் இருக்குது. இது வந்து ஒரு மூலிகை இனத்தை சார்ந்தது. துளசி செடி வந்து ஒரு நல்ல வைப்ஸ் கிடைக்கும். துளசி வந்து பொதுவாக தண்ணியில் கூட நம்ம அந்த துளசி இலையை போட்டுட்டு அந்த தண்ணியை கூட நம்ம டெய்லி குடிக்கலாம். அதுவுமே உடம்புக்கு நல்லது. அடுத்து இந்த இலையை கசக்கிட்டு நம்ம முகத்தில் ஃபேஷியல் மாஸ்காக யூஸ் பண்ணுறதுனால பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த துளசி அதிகமான அளவு ஆக்சிஜனை நமக்கு கொடுக்கக்கூடியது. இது நம்ம வீட்டில் வச்சுருக்கோம் அப்படின்னா நம்ம சுற்றி இருக்கக்கூடிய கார்பன் டை ஆக்சைடு அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த கெட்ட வாயுவை அதிகமாக இதை விட்டு அதுக்கு தேவையான ஆக்சிஜனை அதிக அளவு இது நமக்கு கொடுக்கக்கூடியது. அதனால தான் இதை மேக்ஸிமம் வந்து வீட்டில் வச்சுருப்பாங்க. பொதுவாகவே வந்து தாவரங்களோட குணங்கள் என்ன அப்படின்னா, அது வந்து கார்பன் டை ஆக்சைடு எடுத்துகிட்டு நமக்கு ஆக்சிஜனை கொடுக்கும். இதுதான் வந்து மரம், செடி, கொடி இதுகளோட இது அனைத்துக்கும் இந்த தன்மை இருக்குது இல்லையா. அதே சமயத்தில் இந்த துளசின்ற இந்த செடியில் இந்த தன்மை அதிகமாக காணப்படுது. இதில் உள்ள ஒவ்வொரு பாட்டுமே நம்ம வந்து மருந்தாக பயன்படுத்தலாம். இதோட வேர்ப்பகுதி, இதோட தண்டு பகுதி, அதுக்கப்புறம் இதோட இலைகள் எல்லாமே மருந்தாக பயன்படுத்தக்கூடியது. எனக்கு பார்த்துட்ருக்கிறது தண்டு பகுதி. துளசி டீன்னு சொல்லிட்டு நமக்கு அதிகமாக கிடைக்குதுங்க. அதனால் துளசி வந்து ஒரு நல்ல அருமருந்து. இதுவரை இந்த வீடியோவை பார்த்து பிறகாது எல்லாருமே கண்டிப்பாக வீட்டில் ஒரு துளசி செடி வச்சு அதனால பாதுகாத்து வளர்த்துவாங்க. இது வந்து நல்லா படரக்கூடியதுங்க. அதே சமயத்தில் இதுக்கு வந்து ரொம்ப இதுவாக வெயில்பட்டது அப்படின்னாலும் இது சீக்கிரமே கைவிடக்கூடியது. அந்த அதில் ஒரு பூ மாதிரி வந்துச்சு பார்த்தீங்களா, அதுக்குள்ளே விதை இருக்கும். துளசியிலே நிறைய வகை இருக்குது. கருந்துளசி, செங்குதுளசி, அதுக்கப்புறம் வந்து நாய் துளசி இந்த மாதிரியெல்லாம் சொல்லுவாங்க. காட்டு துளசி இந்த மாதிரியெல்லாம் சொல்லுவாங்க. மொத்தத்தில் எல்லா துளசி இலையுமே இப்போ வந்து ஒரு நோய் தீர்க்கக்கூடிய. அதனால் இந்த வீடியோ பார்த்து மாதிரி எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஒரு துளசி செடி வச்சு வந்தாங்க. இந்த பூமியில் இருக்கக்கூடிய எல்லா தாவரத்துலேயும் ஏதோ ஒரு குணம் இருக்குது. அது ஏதோ ஒரு வகையில் மனிதனுக்கு பயன்படுது. அதனால் அனைத்து உயிரினங்களும் ஆரோக்கியமான வாழ்வதற்கு அவசியம் தேவை ஒரு துளசி செடி. இந்த வீடியோ பார்க்குற எல்லாரும் கண்டிப்பாக ஒரு துளசி செடி வைப்பீங்க அப்படின்ற நம்புகிறேன். பாய்.